ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மெட்ராஸ் ஈட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரவா கேக். ரவையில் கேக்கும் பண்ணலான்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோவோட முடிவில் எப்பவும் போல் ஒரு ஹெல்த் டிப்ஸ் கொடுத்துருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு பவுலில் 1 கப்பு ரவை எடுத்திருக்கேன். ரவையில் வறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே போட்டுக்கோங்க. 1 கப்பு சர்க்கரை, ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 கப் அளவுக்கு தயிர், 1/2 கப் பால், இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் விட்டுருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் 1/2 கப் அளவுக்கு வெண்ணெயை நல்லா உருக்கி விட்டுருக்கேன். அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம பேக்கிங் பேனில் கொஞ்சம் பட்டர் தடவிட்டு 1 ஸ்பூன் மைதா மாவு தடவிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். ஏற்கனவே கலந்து வச்சுருக்கோம்ல, ரவை மாவை எடுத்து ஊற்றிட்டு இப்போது நான் பேக்கிங்க்கு 350 டிகிரி, இது 180 டிகிரி செல்சியஸ் இல்லை 350 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் உள்ளே வச்சுருக்கேன். 1 ஹவர் நம்ம இதை பேக் பண்ணணும். அந்த பேக் ஆகிற டைமில் நம்ம சுகர் சிரப் பண்ணிக்கலாம். அதுக்கு 1 கப்பு தண்ணியில் 3/4 கப்பு சுகர் போட்டு நான் கலந்துருக்கேன். இது நான் ஆர்கானிக் சுகர் எடுத்திருக்கேன், அதனால கொஞ்சம் ப்ரௌனாக தான் இருக்கும். சுகர் கரையிற அளவுக்கு நம்ம விட்டால் போதும், கம்பி பதம்லாம் பார்க்க வேண்டாம். இப்போ இன்னொரு பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு 1 கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு இந்த அளவு வருதா போதும். அதே நெய்யில் ஏற்கனவே நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பாதாம், வால்நட், அதுக்கப்புறமா தேங்காய் நல்லா பல்ல படற மாதிரி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன் தேங்காவை. இதையும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 1 ஹவர் பேக்கிங் முடிஞ்சதும் இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்தாச்சு. பாருங்கள், கார்னர்ஸ் எல்லாம் இப்படி ஒட்டாமல் இருக்குன்னு. இப்போது நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கோம்ல சுகர் சிரப், அதை ஃபுல்லாக இதில் ஊற்றி விடலாம். ஸோ 3/4 கப்பு சுகர் சிரப் போதும். 1 ஹவருக்கு அப்புறம் ஃப்ளிப் பண்ணி பார்த்தா பாருங்கள் எவ்வளோ கிளேசியாக நம்மளுக்கு ரவா கேக் வந்திருக்கு. இப்போ இதை அதர் சைடில் ஃப்ளிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் இதில் போட்டு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நட்ஸ் போட்டுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் முழுசாக கூட இந்த நட்ஸை லைட்டாக ரோஸ்டட் நட்ஸ் வீட்டில் இருந்தது அது கூட நீங்கள் மேலே வச்சுக்கலாம். பாருங்கள், ரவா கேக் ரெடி. ரவையில் உப்புமா மட்டும் இல்லை, நம்ம கேக்கும் பண்ணலாம். ஸோ குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் மைதா மாவு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம சுவையான ரவா கேக் இப்போது டேஸ்டிங்க்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைய ஹெல்த் டிப்ஸ்: தொடர் ஏப்பம், கண்டினியூஸ் பர்பிங். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், பனை வெல்லம் 1/2 டேபிள் ஸ்பூன், 1 டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் பனை வெல்லம், இது ரெண்டுத்தையும் சேர்ந்து நல்லா கொதிக்க விடுங்க. சுகர் நல்லா அந்த பனை வெல்லம் கரையிற வரைக்கும் நீங்கள் கொதிக்க விட்டால் போதும். அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி இந்த டீயை நீங்கள் வாரத்தில் 1 முறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த தொடர் ஏப்பம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் நின்று போயிடும். இந்த ஹெல்த் டிப்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை, சஜஷன்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெட்ராஸ் ஈட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.